டைனோசர் வாழ்க்கை வட்டம், டைனோசர் லைஃப் சைக்கிள். டைனோசர்கள் முட்டையிடும் விலங்குகள். அவர்கள் மணல் அல்லது மண்ணில் குழி தோண்டி அதில் முட்டைகளை பாதுகாப்பாக வைத்தார்கள். சில நாட்களுக்கு பிறகு முட்டையிலிருந்து சிறிய குட்டி டைனோசர் வெளியே வரும். அது மிகவும் மெலிந்ததும் பலவீனமுமானதும் இருக்கும். குட்டி டைனோசர் வளர்ந்து நடக்க, ஓட, உணவு தேட கற்றுக்கொள்கிறது. சில டைனோசர்களுக்கு அம்மா அப்பா பாதுகாப்பு கொடுத்தார்கள். இப்போது அது முழுமையாக வளர்ந்த டைனோசர். அதன் இனத்தை பொறுத்து சிலர் செடிகள் சாப்பிட்டார்கள், சிலர் மற்ற விலங்குகளை சாப்பிட்டார்கள். பெரிய டைனோசர்கள் மீண்டும் முட்டையிடுவார்கள். வாழ்க்கை வட்டம் மீண்டும் தொடக்கம். பெரிய டைனோசர் முட்டையிட அந்த முட்டையிலிருந்து குட்டி வளர்ந்து பெரிய டைனோசர். இப்படியே வாழ்க்கை வட்டம் தொடரும். இது மாதிரி கதைகள் பிடிச்சிருந்தா கொஞ்சம் லைக் பண்ணுங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. பட்டாம்பூச்சியின் வாழ்க்கை வட்டம். அழகான மாற்றத்தின் கதை. ஒரு பச்சை இலை மேலே ஒரு சின்ன முட்டை ஒட்டி கொண்டிருந்தது. ஒரு நாள் அதிலிருந்து ஒரு புழு வெளியே வந்தது. எனக்கு பசிக்குதுன்னு சொல்லிக்கொண்டே இலை சாப்பிட்டதுக்கு பிறகு அது சொன்னது, நான் கொஞ்சம் தூங்க போறேன். அது பூப்பா ஆக மாறியது. அமைதியாக தூங்கியது. ஒரு காலிஃப்ளவர் ஒரு அழகான பட்டாம்பூச்சி பறந்து வந்தது. நான் இவ்வளவு அழகா இருக்கேன் என்று மகிழ்ந்தது. இதுதான் பட்டாம்பூச்சியின் வாழ்க்கை வட்டம். தவளையின் வாழ்க்கை வட்டம். ஒரு அழகான குளத்தில் நிறைய சின்ன சின்ன முட்டைகள் மிதந்து கொண்டிருந்தன. அந்த முட்டைகளுக்குள் நாம் யாராக போகிறோம் என்று குட்டி குட்டி குரல்கள் கேட்டது. பிளப் பிளப். ஒரு நாள் ஒரு தட்டு வெளியே வந்தது. எனக்கு காலே இல்லையே என்று சிரித்தது. தட்டு நீந்தியது, விளையாடியது. நாட்கள் போனது. அதற்கு சின்ன கால்கள் வந்தன. வாவ், நான் மாறிக்கிட்டேன் என்று சந்தோஷப்பட்டது. காலம் கடந்தது. அது ஒரு பெரிய தவளையானது. இதுதான் தவளையின் வாழ்க்கை வட்டம். கோழியின் வாழ்க்கை வட்டம். ஒரு அழகான கிராமத்தில் ஒரு சின்ன முட்டை அமைதியாக இருந்தது. ஒரு நாள் டிக் டிக் என்று சத்தம் கேட்டது. அந்த முட்டையிலிருந்து ஒரு மஞ்சள் குஞ்சு வெளியில் வந்தது. அந்த குஞ்சு தினமும் தானியங்கள் சாப்பிட்டு வெயிலில் விளையாடி இளம் கோழியாக வளர்ந்தது. காலம் கடந்தது. அந்த இளம் கோழி ஒரு பெரிய கோழியானது. பிறகு அதுவும் சின்ன சின்ன முட்டைகள் இட்டது. இப்படி குஞ்சு கோழியின் வாழ்க்கை வட்டம் தொடர்ந்தது. முதலையின் வாழ்க்கை வட்டம். ஆற்றங்கரையில் முட்டைகள். ஒரு அமைதியான ஆற்றங்கரையில் மண்ணும் இலைகளும் சேர்த்து கட்டிய கூண்டிலம்மா முதலை சில வெள்ளை முட்டைகளை வைத்தது. ஒரு நாள் கிரிக் கிரிக் முட்டைகள் உடைந்தன. சின்ன சின்ன முதலை குட்டிகள் வெளியே வந்தன. அவை உலகத்தை பார்த்து பயமும் ஆச்சரியமும் கொண்டன. அம்மா முதலை மெதுவாக குட்டிகளை வாயில் எடுத்து கொண்டு ஆற்றில் விட்டது. தண்ணீரில் நீந்துவது அவற்றின் முதல் பாடம். குட்டிகள் சிறிய மீன்கள் பூச்சிகளை சாப்பிட்டு மெதுவாக வளர்ந்தன. ஒளிந்து தாக்குவது, அமைதியாக காத்திருப்பதெல்லாம் அவை கற்றுக்கொண்டன. குட்டிகள் பெரிய வலிமையான முதலைகளாக மாறின. அவை ஆற்றின் அரசர்களாக வாழ்ந்தன. ஒரு நாள் அந்த பெரிய முதலை மீண்டும் ஆற்றங்கரையில் முட்டைகள் வைத்தது. புதிய வாழ்க்கை, புதிய தொடக்கம். கதை நல்லா இருந்தா என்ன, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அனகோண்டா வாழ்க்கை வட்டம். அடர்ந்த அமேசான் காட்டில் ஆழமான ஆறுகளும் பச்சை மரங்களும் நடுவே ஒரு பெரிய அனகோண்டா அமைதியாக வாழ்ந்தது. அனகோண்டா முட்டையிடாது. ஒரு நாள் அம்மா அனகோண்டாவின் உடலில் இருந்து சின்ன சின்ன அனகோண்டா குட்டிகள் நேரடியாக உயிருடன் பிறந்தன. அவை உடனே நகரத் தொடங்கின. குட்டிகள் தாங்களே நீந்தவும் ஒளிந்து கொள்ளவும் கற்றுக்கொண்டன. சின்ன மீன்கள், தவளைகள் அவற்றின் முதல் உணவாக ஆனது. நாட்கள் மாதங்களாகி குட்டிகள் இளம் அனகோண்டாக்களாக வளர்ந்தன. அவை மெதுவாகவும் அமைதியாகவும் வேட்டையாட கற்றுக்கொண்டன. பல ஆண்டுகளுக்கு பிறகு அது ஒரு பெரிய வலிமையான அனகோண்டா. அதன் சக்தி அதன் உடல் சுற்றி பிடிப்பில் இருந்தது. காட்டின் ஆறுகளில் அது அரசனாக வாழ்ந்தது. ஒரு நாள் அந்த பெரிய அனகோண்டா மீண்டும் குட்டிகளை உயிருடன் பெற்றது. புதிய வாழ்க்கை, புதிய தொடக்கம்.